ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லிக்கு தோசைக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸு, ஒரு 5 பல் பூண்டு, தக்காளி ஒரு 3 தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை எப்படி தாளித்து வணக்கி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் ஹீட் ஆகிட்டுருக்கு. ஹீட்டான வாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனேயும் வெங்காயத்தை போட்டலாம். வெங்காயம் போட்ட உடனே பூண்டும் போடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இது போடலாம். நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை, ஓரளவுக்கு நிறம் மாறினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினோடனையும் வரமிளகா 5லேருந்து 6 வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தளவுக்கு வெங்காயம் வணங்கிருச்சு. இனி நாம் தக்காளியும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து போட்டுக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு நான் கொஞ்சம் இந்தளவுக்கு இந்து உப்பு போடுறேன். நார்மல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். புதினா இலை. இவ்வளோ தான். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய். தேங்காய் நல்லா வணங்கினதுன்னா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த சைஸ்க்கு ஒரு இஞ்சி போட்டு அரைச்சிடலாம். சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்சது. கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயும் கருவேப்பிலை போட்டு தாளித்து அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இனி இது கூட தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இன்றைக்கி இந்த சட்னியை நான் தோசைக்கு தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். சூப்பர். தேங்க்யூ.